பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவும் பிடிக்கும். அதோட ஃபீலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பட் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ப்ரோ அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். யூஎஸ்ல இருக்கக்கூடிய நியூயார்க் கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக இருக்குது. அண்ட் இதோட இடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48 ஏக்கர். ஒரே டைமில் 40+ ட்ரெயின்ஸ், ஒரு நாளைக்கு 550க்கும் மேலே ட்ரெயின்ஸ் இந்த இடத்துக்கு வந்து போகும். அண்ட் இதை கட்டுறதுக்கு 3 வருஷம் இருக்குது. 1901 1903 வரைக்கும் இதை கட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 1000க்கும் மேலே ஆண்கள் இங்கே வேலை செஞ்சிருக்காங்க இதை கட்டத்துக்காக. ஒன்ஸ் நீங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள என்ட்ரானீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே தெரியாது. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பேலஸ்ல இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு பயங்கரமாக கட்டி வச்சிருப்பாங்க. அண்ட் தெரியாத இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.